ஃபஸ்ட்டு திருவாசகம் சிவபுராணம். மாணிக்க வாசகர் அருளியது, திருப்பெருந்துறையில் அருளியது. ராகம் பௌளி. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குறுமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று எண்ணிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெரும் துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினி முழுதும் ஓய உரைப்பன் யான், கண்ணுதலான் தன் கருணை காட்ட வந்து எய்தி, எண்ணுவதற்கு எட்டா எழில் ஆர்கழல் இறைஞ்சி, விண்ணிறைந்து மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய், எண் நிறைந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர், பொல்லா வினையேன் புகழும் மாறு ஒன்று அறியேன், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி, பல்விருகமாகி பறவையாய் பாம்பு ஆகி, கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி, முனிவராய் எவராய் செல்லா அனின்ற இச்சாவர சங்கமத்துள், எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன், எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் உய்ய, என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக, வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகற்ற நுண்ணியனே, வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயினே, எல்லாம் போய் அகல வந்து அருளி மெய்ஞானமாகி விமிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானமில்லதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல் வைக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய், காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய், போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின், நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நாணியானே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே,
கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற்போல் சிறந்து அடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் என் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்து இருந்தார் எம் பெருமான். வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பு ஆகி கசிந்து உள்வுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்து அருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசுகற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுராணே ஆசம் ஆம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் பொறிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே ஆறாமுதே அளவு இல்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆர் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அண்டம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பு அறிய பேரொளியே ஆற்று இன்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனை உள் ஊற்றான உண்ணாரமுதே உடையானே வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப என்றென்று ஆற்றேனையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டு அழிக்க வல்லானே நல்கிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லைவன் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே
அல்லல் பிறவி அறுப்பானே. ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கு. எல்லோரும் ஏத்தப் பணிந்து சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு செல்வர் எல்லாரும் பல்லாரும் ஏத்தப் பணிந்து பல்லாரும் ஏத்தப் பணிந்து செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லாரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. சிவன் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.